நேயர் அனைவர்களுக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான ஒரு மூலிகையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த மூலிகையுடைய பெயர் தூதுவளை. அநேகருக்கு இந்த செடியை பற்றி தெரிந்திருக்கும். இருந்தபோதிலும் தெரியாத நேயருக்கும் தெரிந்தவர்களுக்கு அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்த நேரத்தில் அதை பயன்படுத்த வேண்டும், எந்த நேரத்தில் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நான் உங்களுக்கு விரிவாக சொல்ல இருக்கிறேன். வாங்க அந்த செடி எப்படி இருக்கும் என்பதை நாம் நேரில் சென்று நாம் பார்ப்போம். இந்த செடியும் நம்மளுடைய வீட்டின் அருகிலே இது வளரக்கூடியது. அநேக இடங்களில் பொதாறு போல இது வளரும் தன்மை கொண்டது. இதில் அநேக முட்கள் இருக்கும். அந்த இலையிலே முள் இருக்கும். அதனுடைய தண்டிலே முட்கள் இருக்கும். செடியை நல்லா பார்த்துக்குங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்டிலே நீங்கள் கேட்கலாம். உங்கள் அனைத்து சந்தேகங்களுக்கும் பதில் தரப்படும். இந்த செடி ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதனுடைய பயன்பாடு சளி, இரும்பல், ஆஸ்துமா, மூச்சு வாங்குதல், எப்பேற்பட்ட சளியா இருந்தாலும் இந்த தூதுவளை செடி மிகவும் அற்புதமாய் நம்மளுடைய உடம்பிலே சென்று நுரையீரலிலே நன்றாக வேலை செய்கிறது. நீங்கள் மாத்திரை மருந்து சாப்பிட வேண்டும் என்று அவசியம் இருக்காது. நமக்கு சளி பிடிக்கிறது என்றால் முதலில் தொண்டையில் சளி கட்டும், தொண்டை வலி இருக்கிறது போல இருக்கும், தும்பல் வரும். அப்படி வருகிற ஒரு சூழ்நிலையிலே ஆரம்பத்திலே நீங்கள் ஒரே ஒரு இலை, குழந்தைகளுக்கு 5 வயசு மேற்பட்டவருக்கு ஒரு சின்ன இலை, பெரியவர்களுக்கு 2 இலை, ஒரு இலையே போதும். ஸ்டார்டிங் என்னும்போது ஒரே ஒரு இலை நீங்கள் பறித்து அதை நன்றாக கழுவி பத்திரமாக அதை பறிக்கணும். ஏனென்றால் இதில் முட்கள் கையிலே குத்தும். அதனால் ஜாக்கிரதையாய் நாம் பறிக்க வேண்டும். இந்த ஒரே ஒரு இலை நல்லா கழுவி, இந்த முள்ளெல்லாம் நீக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த முள்ளெல்லாம் நீக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அப்படியே நாம் அழகாக கழுவி அழகாய் நன்றாக மடித்து காலையில் வெறும் வயிற்றில் நாம் சாப்பிட்டோம் என்றால் தொடர்ந்து 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் ஒரே ஒரு இலை மாத்திரை நம்ம மென்று சாப்பிட்டால் நிச்சயமாக நீங்கள் டாக்டரிடம் செல்ல தேவையில்லை, ஊசி தேவையில்லை, மருந்து மாத்திரைகள் எதுவும் தேவையில்லை. நிச்சயமாக இது அற்புதமான ஒரு மருந்து. என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த பயன்பாட்டை நான் சொல்லி கொடுத்திருக்கிறேன். அனைவரும் சாப்பிட்டு நன்றாக இருக்கிறது, நாங்கள் மாத்திரை மருந்து சாப்பிடவில்லை, குணமாகிவிட்டது என்று சொல்லி அநேகர் என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார். ஆனால் தயவுசெய்து இந்த இலையை நீங்கள் சாப்பிடும்படி அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.